ப்ரோ ட்ரெஸ் பார்த்தா ப்ரோ பாட்டு சொல்றேங்க. நான் விளையாட்டு தான் ப்ரோ பேரே இருக்குது. பேரே சரியில்ல. பிஜிஎம் தல என்ன இது? பிஜிஎம் தல. எல்லாத்துக்கும் தான் தல இருக்குது. பிஜிஎம் தல. சொல்லுங்க ப்ரோ. ஆடம் கட்டலாம் வச்சு பண்றீங்க. அந்த அளவுக்கு பேர் நீங்க. அப்படி அந்த ஆடம் கட்டல் என்னதான் இருக்குது அப்படி? எல்லாமே ஆடம் கட்டல வச்சு எங்க போய் பண்றீங்க? இல்ல ப்ரோ ஃபர்ஸ்ட் வந்து எல்லாமே ஆடம் கேரட் தான் ப்ரோ. எனக்கு பிடிச்சது ஆடம் கேரட் மட்டும் தான். அப்படின்னா ப்ரோ ஆடம் கட்டல எல்லாமே யூடியூப் அதான் வச்சு யூஸ் பண்றீங்க. ஒரே ஒரு டூ மேட்ச்ல ஒரு ஒன் டாப் மேட்ச்ல உங்க தலை எந்த பக்கம் தெரியுனே தெரியாது. அப்படியே ப்ரோ. அப்படி என்னதான் இருக்குது இதுல ஆடம்ல? ஒண்ணுமே இல்ல அதுல. ஒண்ணும் இல்ல ஒன்னும் சொல்ல எந்த ஸ்கின்னு எதுவுமே இல்லாம வந்து ஒரு மேட்ச்ல வந்துருக்கீங்க. ஒரே ஒன் டாப் தான் தலை எதுவும் எப்படிதான் தெரியுனே தெரியாது. நீங்க வேணா அப்படி நீங்க அந்த இதுல அந்த ஒரு மேட்ச்ல ஜெயிச்சிருங்க. உங்க யூடியூப்ல லைக் கமெண்ட் எல்லாம் நான் பண்ண வைக்கிறேன் நீங்க பசங்க வச்சு. அப்படியே ப்ரோ. ஒரு மேட்ச் ஜெயிச்சிருங்க. அது